சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அயர்லாந்து தமிழ் கிச்சன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மதியமாக நான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் நல்ல காரசாரமான மசாலா அரைச்ச சிக்கன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல மசாலா எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிக்கிறேங்க. மசாலாவை வரைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் எல்லாத்தையும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சில மசாலா பொருட்கள் எல்லாமே தீர்ந்துருச்சுங்க. அதை எல்லாமே நான் வாங்கிட்டு இப்போ புதுசாக எல்லாத்துலேயும் ரீஃபில் பண்ணி அதை ப்ராப்பராக நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மணி பார்த்தீங்கன்னா 12:15 ஆகிடுச்சு. இன்றைக்கி மதியம் பாருங்கள், நல்லா நம்மளுக்கு இங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே அயர்லாண்டில் ஸ்டாப்பே ஆகாதுங்க. இப்படியே தான் பேஞ்சிக்கிட்டே இருக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் எப்போவுமே நம்ம ஃப்ரூட் பேஸ்கெட்டில் அரேஞ்ச் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்ததையும் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக சமைச்சு முடிச்சுட்டு குழந்தைகளை கூட்டிகிட்டு வரக்கும் நம்ம ரெடி ஆகணுங்க. சமைக்கவே கையோடு நம்ம இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவி நம்ம க்ளீனாக ரெடி பண்ணி முடிச்சிட்டோம்னா அடுத்த வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நாளைக்கு இன்னொரு மினி vlogல பார்க்கலாம். பை.